ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுமீஸ் ஃபுட் கோர்ட். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது வெரைட்டி ரைஸ் நம்பர் 4. இந்த ரைஸ் ரெசிபி செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். அதாவது தேங்காய் மட்டும் இருந்ததுன்னா சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதம் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி 1 டம்ளர் அரிசியில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் கோகனட் ஆயில் சேர்த்துக்கணும். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டையும் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொரிச்சிக்கணும். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை அல்லது முந்திரி பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதோட ஒரு வரமிளகாவை 2ஆக பிச்சு சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தோம்னா சாதத்தோட கலர் சேஞ்ச் ஆயிரும். கூடவே 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 1 டம்ளர் அரிசிக்கு சின்ன தேங்காயில் 1/2 மூடி அளவுக்குள்ள தேங்காயை துருவி வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தேங்காவை ஓரளவு லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். ரொம்ப வதக்குனிங்கன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதத்தில் ஆல்ரெடி உப்பு சேர்க்கலை, அதனால் இதில் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கலாம். சாதம் தாளிக்கிறப்ப ஓரளவு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் கருகாமல் நல்லா கலர்ஃபுல்லாக வரும். சாதத்தை குக்கரில் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் 2 விசில் வர வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம தேங்காய் துருவல் எவ்வளோக்குள்ளே சேர்த்துக்கிறோமோ அவ்வளோத்துக்குள்ளே சாதம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி சாதத்தை நல்லா உதிரியாக வடிச்சிக்கிட்டோம்னா சாப்பாடு நல்லா உதிரியாக கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி ஆகிட்டு. இதுக்கு எந்த ஒரு கறி சைடிஷும் தேவையில்லை. வெறும் ஃப்ரைடு பொட்டேட்டோ, பிக்கிள், அப்புறம் தேங்காய் துவையல், இந்த மாதிரி துவையல் ரெசிபி இருந்ததுன்னா மட்டும் போதும். நல்லா சாப்பிட்லாம். அப்படி ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இது. இதை எப்படியே சூடாக நல்ல ஃப்ரைடு பொட்டேட்டோவோட சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் எதுவும் ட்ராவலுக்கு இந்த ரைஸ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கோகனட்டை வதக்கும் போது நல்லா ட்ரையாக வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்லன்னு. அப்படின்னா தான் நெக்ஸ்ட் டே வரைக்கும் கெடாமல் இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த தேங்காய் சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரைட் பொட்டேட்டோ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அதோட ஷேப் மாறாமல் ஃபைனல் வரைக்கும் அதே ஷேப்பில் கிடைக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அதுவும் குழந்தைங்களுக்கு மிளகு எப்படி சேர்க்குறதுன்னு தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிட்டு. இதை மூடி வச்சு குக் பண்ணக்கூடாது. மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக வராது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி செஞ்சு காமிச்ச இந்த 2 ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்டேட் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.